Hello friends, welcome to JC Tech Tamil. நான் ஜெயச்சந்திரன். Yamaha ஸ்போர்ட்ஸ் பைக் நாம நிறைய பார்த்துருப்போம். க்ரூசர் அப்படிங்கிறது Yamaha, அதுவும் குறிப்பாக பர்ஃபார்மன்ஸ் க்ரூசர் அப்படின்னா ஹார்லி டேவிட்சன் மாதிரி இதுவும் ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் க்ரூசர் பைக்கு, Yamahaவோட போல்ட் சி பைக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அப்கமிங் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஆலும் செட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். Yamaha போல்ட் சி பைக்கு இது ஒரு V-ஸ்டார் ட்வின் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்பன் பர்ஃபார்மன்ஸ் பாபர் கேட்டகரி பைக்கான இது Yamahaவில் இருக்கிற லுக் வைஸும் சரி பர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி ஒரு சூப்பரான க்ரூசர் மாடலு. இந்த வண்டியை பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், அவுட்டர் லுக்கும் சரி, இன்ஜினோட லே அவுட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு ஃப்ரண்ட்டு ரியர் அந்த ஹோல் செட்டப்பும் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. இந்த க்ரூசர் மாடலுக்கு கஸ்டம் ஸ்டைலில் ஹெரிட்டேஜ் டச்லையும் இந்த க்ரூசர் பைக்கில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பைக்கோட மாடல் நேம் பார்க்குறப்போ XVS950 V-ஸ்டார் போல்ட் சி டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைக்கோட இன்ஜின் ஸ்டைலு, அதுக்கப்புறம் இதில் இருக்க லாங் வீல் பேஸு, சைடு சேசிஸ் டிசைனு, இது எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த க்ரூசரை ஒரு யூனிக் லுக்காக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பர்டிகுலராக இந்த V-ட்வின் இன்ஜினு, டேங்க்கு ஸ்டைலு, ரியர் டெயில் செக்ஷனு, அதுக்கப்புறம் சீட்டிங் பொசிஷன், இது எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. விண்டேஜ் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி இந்த பைக்கில் ஏர் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து இன்ஜின் ஸ்பெக்கை பார்க்கும்போது 60 டிகிரி பொசிஷன் பண்ண V சிலிண்டர் இன்ஜின் இதில் இருக்குது. சிங்கிள் ஓவர் ஹெட் கேம் ஷாஃப்ட்டு, 4 வால்வ்ஸ் பர் சிலிண்டர் இன்ஜின் இதில் கொடுத்துருக்குறாங்க. 942 cc கெப்பாசிட்டி உள்ள இன்ஜின் இதில் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ஏர் கூல்டு இன்ஜினு. இதோட 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் சிஸ்டம் இந்த பைக்கில் கொடுத்துருக்குறாங்க. பவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 52.4 ஹார்ஸ் பவரும், டார்க் அரவுண்டு 80.4 நியூட்டன் மீட்டர் இந்த இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த டார்க் வேல்யூயை பார்க்குறப்போ இனிஷியல் பிக்கப் நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கும். டாப் ஸ்பீடு அரவுண்டு 175 km/h அப்படிங்கிற ஸ்பீடில் இது போகக்கூடிய க்ரூசர் பைக்கு. பொதுவாக க்ரூசர் பைக்குனாவே பார்த்தோம் அப்படின்னா ரியர் சைடு டியூவல் ஷாக் இருக்கும். ஏன் டியூவல் ஷாக் இந்த மாதிரி க்ரூசர் பைக்கில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியர் சஸ்பென்ஷன் பற்றி டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டில் 41 mm டெலஸ்கோபிக் ஃபோர்க்ஸு, ரியரில் ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் டியூவல் ஷாக் இதில் கொடுத்துருக்குறாங்க. வீல் பேஸும் லாங்காக 1570 mm அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இதோட சேர்த்து டியூவல் ஷாக் செட்டப் இருக்கிறதுனால ரைடுக்கு நல்ல கம்ஃபர்ட்டாக இது கொடுக்கும். அதே போல் ஃப்ரண்ட்டில் 19 இன்ச்சு டயர் செட்டப் கொஞ்சம் நல்லா பெரிய டயராகவே கொடுத்துருக்குறாங்க. சீட்டு ஹைட்டு 765 mm. இதுவும் ரைடிங் பொசிஷன் நல்லா கம்ஃபர்ட்டாக உட்காந்துட்டு ஓட்டுறதுக்கு நல்ல செட்டப்பாக இது இருக்கும். ரியரில் 16 இன்ச்சு டயர் செட்டப் கொடுத்துருக்குறாங்க. ஸ்போக்ஸ் டைப்பில் அலாய் வீல்ஸும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. பிரேக்ஸ் ஃப்ரண்ட்டில் 298 mm அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் டிஸ்க் செட்டப் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. ரியர் ஃப்ரண்ட்டு மாதிரியே சேம் சைஸு 298 mm சிங்கிள் டிஸ்க் இதில் இருக்குது. இந்த பர்ஃபார்மன்ஸ் க்ரூசர் பைக்கோட வெயிட் அப்படின்னு பார்க்குறப்போ கிட்டத்தட்ட 246 கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெவியர் சைடாகவே இருக்குது. ரன்னிங்கில் பெருசாக தெரியாது அப்படின்னாலும் சிட்டியில் ட்ரைவ் பண்ணும்போதும் சரி, நம்ம பைக்கை தள்ளும்போது இந்த வெயிட் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பைக்கில் ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி 12 லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. லைட்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் ஹெட் லேம்ப்பு, அதுக்கப்புறம் டேர்ன் இண்டிகேட்ரு, டெயில் லைட், இப்படி எல்லாமே பார்க்குறப்போ ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு சஸ்பென்ஷனும் இந்த ரப்பர் புஷ்ஷும் இருக்கிறது விண்டேஜ் லுக்கை தருது. இன்ஜின் டிசைனு, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்ஜினில் இருக்க அந்த ஃபின்ஸு ஸ்டைலு, கிராங்க் கேஸு, டிரைவ் சிஸ்டம் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா யூனிக் டிசைனில் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெல்ட் டிரைவ் இதில் இருக்கிறது. ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். அதே சமயத்தில் டிரைவ் பண்ணும்போது செயின் மாதிரி நாய்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாகவும் இருக்கும். பைக்கோட அதர் டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ லென்த்து 2295 mm அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. விட்த்து 775 mm, ஹைட்டு 1160 mm. சைலன்சர் செட்டப்பும் நல்ல ஹரிசாண்டல் பொசிஷனில் கொடுத்துருக்குறாங்க. இதோட டேங்க் டிசைனு, அதுக்கப்புறமேட்டுக்கு ரியர் மட்கார்ட் ஸ்டைல், இதெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது. இந்த அர்பன் பர்ஃபார்மன்ஸ் பாபர் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சில நண்பர்கள் வந்து க்ரூசர் பைக்கை வந்து விரும்பி வாங்குவாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுபோல் நிறைய யூனிக்கான பைக்ஸ் வீடியோஸ் வந்து தொடர்ந்து நான் போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி அடுத்த ஒரு ஆட்டோமொபைல் வீடியோவில் சந்திப்போம். நான் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம்.